ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நத்தையை பற்றி சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். நாம் சிறிய உயிராக நினைக்கும் நத்தைக்கு நாக்கின் அடியில் ஏராளமான பற்கள் இருக்குமாம். ஒரு சில வகையான நத்தைக்கு 20,000 பற்கள் கூட இருக்குமாம். மேலும் நத்தைக்கு முதுகெலும்பு கிடையாதாம். நத்தை தொடர்ந்து 3 ஆண்டுகள் வரை தூங்குமாம். நத்தையோட கண்களை வெட்டினாலும் அதுக்கு புதிய கண்கள் முளைத்து விடும்னு சொல்லப்படுது. நத்தை ஒரே நேரத்தில் 100 முட்டைகளுக்கு மேல் இடுகிறதாம். ஆனால் அதில் 20 முதல் 50 முட்டைகள் மட்டும்தான் குஞ்சு பொரித்து முதிர்ச்சி அடைகிறது. உலகிலேயே மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய இனம் நத்தைகள் தான். நத்தைகள் கால்சியம் நிறைந்த உணவுகள் தான் அதிகமாக உட்கொள்ளுமாம். மனிதர்கள் சிலர் இதனை செல்ல பிராணியாகவும் வளர்க்கின்றனர். ஒரு சிலர் உணவாகவும் உட்கொள்கின்றனர். இதோட ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா அதோட